Hi friends, welcome to dubaisuttralam. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸா கிறிஸ்பியா பிரெட் கோன் எப்படி செய்யிறதுங்கறத வாங்க எப்படி செய்யிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு chicken 200 கிராம் எடுத்துர்க்கேன். எல்லாமே எலும்புகளை நீக்கி சின்ன சின்ன குட்டி பீஸா கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கங்க. கொஞ்சமா மல்லித்தலை, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு 1/2 an hour நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நம்ம ஊற வச்சுருந்த அந்த மசாலா மிக்ஸை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி லைட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சிக்கன் வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கன் வெந்திருக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம பிரெட் எடுத்துப்போம். பிரெட்டில் உள்ள இந்த சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இதை நம்ம லைட்டாக சப்பாத்தி கட்டை வச்சு வளட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை பிரெட் உள்ளே வச்சு கோன் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இதை லைட்டாக நம்ம தண்ணி தொட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி உள்ள இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே இப்போது எல்லாம் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை 2 முட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சால்ட்டு போட்டு பிரெட் க்ரம்ஸ் நல்லா முட்டையில் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த பிரெட் கோனை போட்டு எடுத்து பிரெட் க்ரம்ஸ் மேலே தூவி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே இப்போ ரெடி பண்ணி வச்சுக்காச்சு. இப்போ நம்ம ஆயிலில் இதை கொஞ்சமாக பேனில் ஆயில் விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான பிரெட் கோன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.